ஹாய், இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்னுடைய ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் அண்டு ஃப்ரிட்ஜ் டூர் தான் வந்து இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். நான் என்னோடய ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா இருக்க திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல்லாக வந்து நீட்டாக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரிட்ஜோட ஃபஸ்ட்டு இந்த பார்ட் வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி அந்த கிளாஸ் பிளேட்டெல்லாம் வந்து கழுவி எடுத்து மாட்டிட்டேன். கீழே வந்து அந்த பாக்ஸையும் வந்து நான் ஃபிட் பண்ணிட்டேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் வந்து வெஜிடபிள்ஸ் தான் போட்டு வைப்பாங்க. இங்கே வந்து நான் க்ராசரிஸ் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நார்மலாக எக்ஸ்பிரி டேட்டுக்கு முன்னாடியே வந்து எல்லா பொருளையும் வந்து பூச்சிலாம் வந்து விழுக ஆரம்பிச்சிருது. ஸோ அதுக்காக ஒரு சில ஐட்டங்கள் மட்டும் க்ராசரிஸ் மட்டும் இது மாதிரி வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அவ்வளோதான். இப்போ இந்த பிளேட் பார்த்திங்கன்னா இந்த பிளேட்டில் வந்து என்ன திங்ஸ் வைக்கிறது அப்படின்னு பார்த்தலாம். என்னோடய இந்த பிளேட் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்க்ராட்சாக இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த டைம் வந்து நான் இந்த ஃப்ரிட்ஜோட இந்த மேட் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ நான் இன்றைக்கி யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி கொஞ்சமாக பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டிருக்க மாதிரி ஒரு ஃபினிஷிங்கில் தான் வந்து நான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜோட நம்ம அவுட்டர் கலரை பொறுத்து நீங்கள் உள்ளே யூஸ் பண்ணுற அந்த மேட்டோட கலரை சூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் சிம்பிளாக பார்க்குறதுக்கும் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கனால நான் வந்து இன்றைக்கி இதை சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ சூஸ் பண்ணி இந்த மேட்டை வந்து கரெக்டாக அதில் ஃபிட் ஆகிற மாதிரி வந்து செட் பண்ணிக்கலாம். லைட்டாக செகண்ட் இதில் மட்டும் நமக்கு ஃபிட் ஆகாது. அப்படி இருக்கும்போது லைட்டாக அதை வந்து கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. இது என்னுடைய வெஜிடபிள் பேஸ்கட். இந்த பேஸ்கட்டில் வந்து நான் என்னோடய வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து எல்லா வெஜிடபிள்ஸும் இதுக்குள்ளே தான் நான் வந்து போட்டு வச்சுருப்பேன். ஸோ தனித்தனியாக நம்ம வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பேஸ்கெட்டை மட்டும் எடுத்துகிட்டு நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ் எடுத்துகிட்டு எங்கேயும் அங்கேயே வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக நான் வந்து எப்போவுமே இந்த பேஸ்கெட் தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து கருவேப்பிலை அதுக்கப்புறமா கொத்தமல்லி இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி இந்த பாக்ஸில் வந்து நான் போட்டு வச்சுருவேன். இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறக்காகவே வாங்கின பாக்ஸ் தான். ஸோ இது வந்து 5 பீஸ் வந்து இதில் நான் வாங்கின செட்டாக. ஸோ ஒன்றில் வந்து கறி லீவ்ஸ் எல்லாம் வந்து க்ளீன் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்து புதினா வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து கொரியாண்டர் இருக்கும், கொத்தமல்லி போட்டு வச்சுருப்பேன். அது இல்லாததுனால நான் வந்து இதில் வந்து இன்றைக்கி புதினா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த 2 பாக்ஸையும் நான் இந்த இடத்துல வந்து வச்சுருவேன். அவ்வளோதான். இது வச்சுட்டாலே நமக்கு எகெயின் கொத்தமல்லி வந்துச்சுன்னா அது ஒரு பாக்ஸில் போட்டு அதுக்கு மேலேயே வந்து நான் வச்சுருவேன். ஸோ அதுக்கு மேலே இருக்க இந்த இடத்துல வந்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பால் வச்சுக்கிறேன். பாலும் அதுக்கப்புறம் அந்த ஆடையெல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி ஒரு இதில் போட்டு வைப்போம் இல்லையா. ஸோ அந்த ஒரு பாத்திரமும் வந்து நான் இதில் வச்சிடுறேன். ஸோ அந்த சம்படம் அப்புறம் பால் மாவுலாம் வந்து எதுவும் இல்லாதனால இவ்வளோ தான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கான ஐட்டமே வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஸோ மாவு இருந்துச்சு அப்படின்னா அந்த மாவும் வந்து அந்த இடத்துல வச்சோம்னா ஃப்ரிட்ஜு வந்து கரெக்டாக இருக்கும். ப்ளேஸ் பார்த்திங்கன்னா இது நார்மலாக ஒரு சின்ன ஃப்ரிட்ஜு தான் இது. ஸோ அவ்வளோதான். அந்த ட்ரேக்கு இந்த ட்ரேயில் பார்த்திங்கன்னா நான் வந்து சீஸ் ஸ்லைசஸ் அப்புறமா கர்டு இதெல்லாம் வந்து இதில் வந்து நான் போட்டு வச்சுருக்கேன். சாக்லேட்ஸ் அது எல்லாமே வந்து இந்த ட்ரேயில் தான் வந்து எப்பவும் போட்டு வைப்பேன். அதுக்கப்புறமா இந்த ஃப்ரீசர் பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் லேசிஸ்டாக அந்த ஐஸ் க்யூப் ஊற்றி வச்சுருக்கேன். அந்த பாக்ஸில் வந்து பட்டர் இருக்குது. ஸோ அவ்வளோதான். அதில் ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ அவ்வளோதான். இந்த ஒரு சைடு வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு டோர் செக்ஷன் பார்க்கலாம். டோரில் வந்து எப்படி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா டோரோட ஃபஸ்ட்டு மேலே இருக்க பார்ட்டில் வந்து இது மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து நான் மசாலா பேக்கெட்ஸ் எல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த பாக்ஸ் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்க நார்மலாக அந்த டேட்ஸுக்கு ஒரு பாக்ஸஸ்லாம் இருக்கும் இல்லையா. ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி எடுத்து அதுக்குள்ளே அந்த மசாலா பேக்கெட்ஸ் ஓப்பன் பண்ண மசாலா பேக்கெட்ஸ் இதெல்லாம் இதில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு அதுலேயே வந்து எகெயின் வச்சிடலாம். இந்த பாக்ஸில் வந்து பாதாம் பீஸனும் சப்ஜா சீட்ஸும் வந்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதுக்கு பக்கத்தில் அந்த சொன்னாலே அந்த செட்டாக வாங்கினேன்ட்டு அதில் ஒரு பாக்ஸில் வந்து இஞ்சி போட்டு வச்சுருக்கேன். இன்னொரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் அதையும் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா இது நிறைய நாள் வந்து கெடாமல் அப்படியே இருக்கும். அப்புறமா கீழே இருக்க இந்த ட்ரேலெலாம் வந்து என்ன வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ அது இதுலேயே பார்த்திங்கன்னா நான் நிலவேம்பு கசாயம் அதுவும் எல்லாமே கூட தான் அங்கே மேலே தான் நான் வச்சுருக்கேன். ஸோ இந்த பாட்டிலில் வந்து நான் வந்து லெமன் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதை ஃபுல்லாக நான் வச்சுட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்கள், நான் ஃபுல்லாக வச்சுட்டேன். ஸோ கீழே இருக்க இதில் வந்து லெமன் போட்டிருக்க இந்த பாக்ஸும் அது பக்கத்தில் வந்து எக்கும் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன்.
இங்கே பக்கத்தில் என்ன இருக்குது பார்த்திங்கன்னா, இந்த பாக்ஸில் வந்து தூதுவளை இருக்கும் இல்லையா, தூதுவளையை வந்து நல்லா நிழலில் வந்து உலர்த்தி அதை வந்து எடுத்து இந்த பாக்ஸில் போட்டு வச்சுருக்கேன். நம்ம தேவைப்படும் போது இதை பொடி பண்ணி நம்ம வந்து தண்ணியில் போட்டு குடித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சீக்கிரமாக கோல்டெலாம் வந்து சரியாயிடும். அதுக்காக இது வந்து புதினாவும் வந்து சேம் அதே மாதிரி நிழல்லே வந்து உலர்த்தி எடுத்து போட்டு வச்சுருக்கோம். நம்ம பிரியாணிக்கெலாம் அர்ஜென்ட்டாக எமர்ஜென்சியாக தேவைப்படும் போது சும்மா ஒரு 4 இலை போட்டால் போதும், நமக்கு அந்த புதினோட ஃப்ளேவர் வந்து நல்லா கிடைக்கும். கீழே இந்த தேர்ட் ஒன்னில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சாஸ் வெரைட்டிஸ் எல்லாம் வந்து அதில் வச்சுருக்கேன். ஸோ இது வந்து பீஸா சீசனிங், அப்புறமா சாஸ், வினிகர்ஸ், அதுக்கப்புறமா பேக்கிங் பவுடர், பீஸா சாஸ் வச்சுருக்கேன். அப்புறமா கார்லிக் மைனஸ் இருக்குது, வெஜ் மைனஸ் 2 பாக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா இது பார்த்திங்கன்னா ஜெலட்டின், அதுக்கப்புறமா ட்ரைடு ஈஸ்ட் வச்சுருக்கேன். அப்புறமா ஜெல்லி, பேக்கிங் சோடா. ஸோ இந்த பாக்ஸஸ் எல்லாம் ஒரு சைடும், சாஸ் வெரைட்டிஸ் எல்லாம் வந்து இந்த சைடும் வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாம் ஒரே பக்கம் வச்சுட்டோன்னா முடிஞ்சிடும். கீழே இருக்க இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாத்திரத்தில் வந்து நெய் இருக்குது, அப்புறமா வினிகர் வந்து 2 பாட்டில் இருக்குது, இதுவும் நெய் தான். அப்புறமா வந்து தேன், இதெல்லாம் வந்து இந்த சைடில் வச்சுருக்கேன் கீழே ரேக்கில். அதுக்கப்புறமா ஒரு வாட்டர் கேனில் வந்து தண்ணி ஊற்றி, அதுவும் வந்து அந்த இடத்துல வந்து எப்பவுமே வந்து வாட்டர் பாட்டில் இருக்கும். ஸோ அங்கே தண்ணி ஊற்றி வச்சாச்சு. இப்படி தான் என்னோடய டோரில் வந்து இருக்கிற ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா. ஸோ இந்த ஐட்டம்ஸ் மட்டும் நம்ம கரெக்டாக வச்சுக்கிட்டே மெயின்டைன் பண்ணோன்னா எப்பவும் போல் கரெக்டாக இருக்கும் ஃப்ரிட்ஜு. ஸோ ஃப்ரிட்ஜோட மேல் பாட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆக்சுவலில் வந்து ஒரு துணி வந்து விரிச்சிருக்கேன். நார்மலாக நான் ஒரு கிளாத் போட்டுட்டு அது வந்து 2 கிளாஸ் ஜார் வச்சுருக்கேன். ஒரு ஜாரில் வந்து ரப்பர் பேண்டெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன், நம்ம எடுத்து எமர்ஜென்சிக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக அந்த பேண்டு. இன்னொரு கிளாஸில் பார்த்திங்கன்னா இது மாதிரி க்ரீன் டீ இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதில் வந்து சால்ட் இருக்குது, நம்ம சாப்பிடும்போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்காக அந்த சால்ட் அங்கே எப்போவுமே இருக்கும். அப்புறமா இதுக்கு கிளாஸ்க்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறமா ஸ்டெபிளைசர் இருக்குது. பட்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால பட்ஸும் வந்து நான் ஃப்ரிட்ஜ் மேலேயே வச்சுருக்கேன். மொபைல் சார்ஜ் பண்ணுறது அங்கே பக்கத்தில் ப்ளக் பாயிண்ட் இருக்குது, ஸோ அதையும் போட்டு அப்படியே நான் மேலே வச்சுருவேன். ஸோ அவ்வளோதான் என்னோடய ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா டோர் செக்ஷனும் நீங்கள் இதுவும் பார்த்துட்டீங்க. என்னோடய இந்த ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் வீடியோவை சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.